சீலிங் ஃபேன் போக போக ஸ்பீடு குறையிறதுக்கு இந்த 6 விஷயங்கள்ல ஒன்று காரணமா இருக்கலாம். ஃபேனை நீங்க யூஸ் பண்ண அதுல இருக்கக்கூடிய கண்டென்சருடைய பவர் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதோட பவர் குறைய குறைய ஃபேனோட ஸ்பீடும் குறைஞ்சிடும். இந்த கண்டென்சரை மட்டும் நீங்க புதுசா மாத்தினா போதும், ஃபேன் பழையபடி ஸ்பீடா சுத்த ஆரம்பிச்சிடும். இந்த ரெகுலேட்டர் தான் உங்க ஃபேன் மோட்டார் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுது. சப்போஸ் ரெகுலேட்டர் சரியா இல்லைனாலும் உங்களுடைய ஃபேன் ஸ்பீட் கண்டிப்பா ஸ்லோவா இருக்கும். ஃபேன் பிளேட்ல அதிகமான டஸ்ட் சேர்ந்து இருந்தாலும் பிளேட்ஸ்ல இம்பேலன்ஸ் வரலாம். ஸோ உங்களுடைய ஃபேன் ஸ்பீடை இதுவும் குறைக்கிறதுக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம். ஃபேன் சுத்தும் போது ஏதாவது வாப்லிங் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. டவுன் ராட்ல ஷேக் அதிகமா இருக்குது, இப்படி இருந்தாலும் ஸ்பீடு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா ஃபேன் மோட்டார்ல லூப்ரிகன்ஸ் ட்ரை ஆயிடுச்சுன்னா உராய்வு அதிகமா இருக்கும். ஃபேன் ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சிடும். ஃபேன் சுத்தும் போது ஏதாவது கரகரன் சத்தம் வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. ஃபேனோட பால் பேரிங் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா காயில சுற்றி இருக்கிற ரோட்டார்ல ஏதோ உராயுது அப்படின்னு அர்த்தம்.